இது ஏர்முழக்கம் கிணற்றுக்கே தாகமடா கிருகருத்து கிடக்கிறது குளமெல்லாம் வற்றி போய் குற்றுயராய் கிடக்கிறது ஆறெல்லாம் செத்துப்போய் அநேக நாளாகின்றது கோழிக்கும் குருவிக்கும் குடிக்க தண்ணி இல்லை ஆட்டுக்கும் மாட்டுக்கும் யாரை போய் கேட்பதினி வேளா மரம் காஞ்சு வேலி எல்லாம் காஞ்சு தென்னை மரமெல்லாம் தீயரிக்கப் போகிறது போர் போட்ட கதை சொன்னால் புல்லும் கதறுமடா பொண்டாட்டி நகையெல்லாம் புகையாகப் போனதடா மூத்த மக போட்டிருந்த முப்பது பவுன் சங்கிலியும் மூலனூர் வங்கியிலே முடங்கி போய் கிடக்கிறது இளைய மக போட்டிருந்த எட்டு பவுன் சங்கிலியும் இந்தியன் வங்கியிலே இழச்சு போய் கிடக்கிறது மூக்கிலும் ஒன்றுமில்லை மோதிரத்தை காணவில்லை காதில் போட்டிருந்த கம்மலையும் காணவில்லை வக்கிப்பில் வாங்கி வர வளையல் போயிருக்கு வட்டி பணம் கட்டி பணம் போச்சு பால் காசும் கிடையாது கால் காசும் கிடையாது அத்தனை ஏக்கரையும் மடமானம் போட்டுவிட்டு அவமானம் தாங்காமல் அழுகின்ற உழவர்களே தெல்பாஸ் மாத்திரைகள் தின்கிறதே நம்மினத்தை தீப்பிடிக்கும் வறட்சி கொள்கிறதே நம்சனத்தை எல்லாம் போனாலும் இருந்தது ஒன்றேதான் இலவச மின்சாரம் அதற்கும் வந்துவிட்டான் அரசாங்க யமதூதன் கோட்டைக்கு போனாலோ நீதி சத்து கிடக்கிறது கோவிலுக்கு போனாலோ சாமி சத்து கிடக்கிறது கொள்விதைக்க போனாலோ பூமி செத்து கிடக்கிறது கிணற்று வெட்டும் போச்சு கெடா வெட்டும் போச்சு போன பக்கமெல்லாம் பொடா வெட்டாயிருக்கிறது முக்காலி அணை போட்டு முடித்து விட்டான் ஓராற்றை முடக்கிவிட்டான் கேரளத்தான் முல்லைப் பெரியாற்றை கன்னடத்தான் கொன்று விட்டான் காவேரி பொன்னாற்றை இயற்கை எழுதுதடா பஞ்ச வரலாற்றை பஞ்சம் பெரும் பஞ்சம் பதறுதடா நெஞ்சம் மழை இல்லை மருந்துக்கும் மழை இல்லை பழைய திரைப்படத்தில் பார்க்கலாம் அதை இனிமேல் கங்கை நதி நீரை காவிரியை இணைப்பதற்கு சங்க நாதமிட்டு சமுத்திரம் போல் புறப்படுங்கள் மேற்கு திசையோடும் மேலான ஆறெல்லாம் கிழக்கு திசை பாய கேட்டு கொடிபிடிப்போம் ஆற்று நீர் இல்லையெனில் சுரக்கின்ற ஊற்று நீர் இல்லையெனில் பேய்கின்ற காற்று நீர் இல்லையெனில் மாற்று நீர் கொண்டு வர மதியோகம் செய்யுங்கள் ஜலக்கண்கள் அத்தனையும் முடக்கண்கள் ஆனாலும் கடல் தண்ணீர் கொண்டு வர கணக்கொன்று போடுங்கள் மேகத்தை விரட்டி வேலை வாங்குகிற யோகத்தைக் கற்றுவிட தியானத்தார் முயலுங்கள் ஏற்களப்பை போர்க்களத்து துப்பாக்கியாகட்டும் நீர்க்குமிழி பகை கூட்டம் நிர்மூலமாகட்டும் கதையை விட்போரு கூட கணக்கான விலையுண்டு உளவா உனக்குத்தான் ஒன்றும் கிடையாது கனவில் கூட கட்டும் விலையில்லை சாராய கடைக்காரன் சலுகைகளை பெறுகின்றான் சீட்டாட்டம் கூட சிறப்பாக நடக்கிறது விவசாயம் மட்டும்தான் போய் கிடக்கிறது இயற்கை பானத்தை யார் இங்கே வரவேற்றார் செயற்கை பானத்தால் சீரழியது இந்நாடு இளநீரை என்றால் ஈ என்று பல்லளிப்பான் குடி என்றால் நிற்காமல் ஓடிடுவான் பெப்சியை குடித்தால் தான் பெருமையடா பெருமை என்பான் தம்சப்பை குடித்தால் தான் தரம் கொஞ்சம் ஏறுதென்பான் கொக்கோ கோலா தான் கூட்டத்தில் பெருமை என்பான் பெப்சியை நீ குடித்தால் பெரிய ஆஸ்பத்திரி தான் தம்சப்பை குடித்தால் தர்மாஸ்பத்திரி தான் கொக்கோ கோலாவா கோயமுத்தூர் ஆஸ்பத்திரி தான் கண்ட பானமெல்லாம் காலனிடம் போகட்டும் கம்மஞ்சோற்று புழுதண்ணீர் வெல்லட்டும் புது கொள்கை இல்லையடா நம் பொழுது விடிவதற்கு மது கொள்கை வந்ததடா உழவர்களை அழிப்பதற்கு ஒரு மரத்து கல் குடித்தால் அடிமரமாய் உடம்பு வரும் தென்னங்கள் குடித்தால் கண்ணம் கதுப்பேறும் விஸ்கியை நீ குடித்தால் வெண்குஷ்டம் தான் பரவும் எம்சியை நீ குடித்தால் யமலோகம் தான் கிடைக்கும் கோல்கொண்டா கொண்டா குடித்தால் குடல் வெந்து சாவு வரும் ஜின்னை குடித்தால் சீக்கிரமே மலடாவாய் ஆடு விற்றவனம் அமுதா ஒயின் சிலையும் மாடு பெற்றவனம் மாதவி ஒயின் சிலையும் காடு விற்றவனமும் கங்கா சிலையும் காணாமல் போன காலமும் போனதடா கல்லுக் கடை திறந்தால் உழவன் கையில் பணம் புரளும் தென்னங்காய் நன்றாய் பிடிக்கும் புல்லுக்கு கடை திறந்தால் மக்கள் புதைகுளியில் புல்லுறங்கும் ஊழலும் சுரண்டலும் ஓங்கி வளருதடா உண்மையும் சத்தியமும் ஓடிப்போய் விட்டதடா அரசியல்வாதிகளின் வேசத்தை பார்த்து அவர்கள் செய்கின்ற மோசத்தை பார்த்து அசோகச் சக்கரத்தின் ஆரக்கால் துடிக்கிறது ஆயிரமாய் வெடிக்கிறது தேசிய கொடி இப்போ தேம்பி எழுகிறது ஜாதகமும் சரியில்லை உழவா உனக்கு சட்டத்தில் ஜாதகமே சரியில்லை அட்டமத்து சனி என்றால் குச்சனூர் போய் வரலாம் ஏழரை சனி என்றால் திருநள்ளாறு போய் வரலாம் ஒன்பது கிரகம்தான் உன்னை கெடுக்குது என்றால் எண்பது பரிகாரம் இருக்கிறது கைவசத்தில் அந்த கிரகமெல்லாம் உன்னை கெடுக்கவில்லை அரசியல் கிரகம்தான் உன்னை கெடுக்கிறது அரசாங்கம் பந்து வீசி அவுட் ஆகி போனவனே கேள்விழவா உன் வாழ்க்கை கிரிக்கெட் ஆட்டமடா பவுண்டரியே பார்த்ததுண்டா பசை கண்டதுண்டா ஓடி உழைத்தாலும் ஒத்தரன் கிடக்கலையே கேடுகட்ட சட்டமுனை கேட்சாய் பிடித்ததடா கடன்காரன் வந்து கங்கூடி போல் அடிக்கிறான் திரும்பிய பக்கமெல்லாம் ஜாவிடாய் தட்டுகிறான் பாவம் உன் வாழ்க்கை பவுண்டரியாய் பறக்கிறது ஏந்திய கொடியினில் இரும்பு பேட்டாகட்டும் அடிக்கின்ற அடியினிலே அரசியலே கழங்கட்டும் எட்டி அடி இமயமலை சாயட்டும் பத்தாயிரம் முறை பந்து வீசு எதிரியின் ரத்தத்திற்குள்ளே ரன் எடுத்து காட்டு கண்வெட்டும் நடிகைக்கு கலைமாமணி விருது மண்வெட்டும் நமக்கெல்லாம் மாக்கான் எனும் பட்டம் வக்கீலை பிழைக்க வச்சு வாழ்க்கையை தொலைச்சவனே கோர்ட்டு படியேறி குடும்பத்தை சப் சப்கோர்ட்டில் கேஸ் நடத்தி சங்கழியை விற்றவனே ஹைகோர்ட்டில் கேஸ் நடத்தி ஆயுளை திருத்தவனே நித்திரையில் நீ இருந்தால் நித்திரையில் நீ இருந்தால் நிலா வெளிச்சம் தெரியாது சத்திரத்து பேச்சாலே சாதனைகள் நிகழாது உன்னுடைய பிரச்சனைகள் ஊர்பைசலாகட்டும் உன்னுடைய இதயத்தில் உதயங்கள் நிகழட்டும் ஆட்டிக் காட்டெடுத்தால் அலையாடும் இளையாடும் மழையாடி பார்த்ததுண்டா மழை போல் நில்லுங்கள் பச்சை கொடியை மறந்த பாவத்தை நீ செய்தால் உன் பரம்பரை பிச்சை கொடியை தான் பிடிக்க வேண்டி வரும் ஆம் பச்சை கொடியை மறந்த பாவத்தை நீ செய்தால் உன் பரம்பரை பிச்சை கொடியை தான் பிடிக்க வேண்டி வரும் தீயில் எப்படி தீப்பிடிக்கும் தீயில் எப்படி தீப்பிடிக்கும் நீ தீயாக மாறு நீ தீயாக மாறு வழிகடைக்கும்